Hi friends, நம்ம Mahalakshmi 3 bells ring at intervals 4, 7 and 14 minutes. அதாவது 3 bells வந்து ring ஆகுது. ஒன்று 4 minutes ஒரு தடவையும், இன்னொன்று 7 minutes ஒரு தடவையும், இன்னொன்று 14 minutes ஒரு தடவையும் ring ஆகுது. இந்த மூணும் சேர்ந்து 6 amக்கு ring ஆயிருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து மூணு சேர்ந்து எப்போ ring ஆகும் அப்படின்னு நம்மளை கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்மளோட இன்டர்வல்ஸ் வந்து 4, 7 and 14 இருக்குது இல்லையா? இதுக்கு நாம் இப்போ LCM எடுக்க போகிறோம். அப்போது 2, 7 அகெயின் வந்து இங்கேயும் 7 வந்துடும். 2 7 சார் 14 இல்லையா? அகெயின் 2 டேபிளில் போட்டோம்னா 1, 7, 7. இப்போது 7 டேபிளில் போட்டோம்னா 1 and 1 and 1. ஸோ நம்மளோட LCM வந்து 2 into 7. That means 4, 4 7s are 28. அதாவது நெக்ஸ்ட்டு 28 மினிட்ஸ் கழித்து இந்த ரிங் ஆகும். அப்போது நமக்கு ஆல்ரெடி வந்து அங்கே 6 amக்கு ரிங் ஆகிருக்கு இல்லையா? ஸோ அது கூட இந்த 28 மினிட்டை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா 6:28 amக்கு அது திரும்பியும் மூணும் சேர்ந்து ரிங் ஆகும். நம்ம ஆப்ஷன் சியில் இருக்குது.